கப்பிள் ஃபோட்டோ ஷூட்டா இல்லை கியாரா பேபியோட ஃபோட்டோ ஷூட்டா? சரி, மீன் வாங்க போறியே, ஏன் இவ்வளோ அழகாக ரெடியாக இருக்க? ஆக்சுவலி மீனோட பேக்ரவுண்டை நான் அமைஞ்சிட்டேன். ஃப்ரெஷ் மீன் வந்து ஈவினிங் நாங்கள் லாப்ஸ்டர் ஸோ கியூட். இதை வந்து கொஞ்ச நேரத்தில் நம்ம வறுத்து சாப்பிட போகிறோம். கிளம்பி போயிட்டாங்க. அட போங்கடா நீங்களும் உங்க வீடியோஸ். பாய். Hi guys, welcome and welcome to my YouTube channel. This is your Diya Crazy Kanmani. Today is a very special day. இதெல்லாம் வந்து தெரிஞ்சிருக்கும். Happy birthday and for my little princess. 2 வயசாயிருக்கு கியாராக்கு. So we are celebrating in a beautiful place. முன்னாடி இந்த இடத்த காட்டணும் எடுக்கணும் அப்படின்னால எனக்கும் ஆசை தான். பட் ரொம்ப பேக்டாக இருந்தது, பிஸியாக இருந்ததுனால எனக்கு வந்து ஒவ்வொரு ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாம் வந்து காட்டவே முடியல. ஐம் ஃபீலிங் ஸோ பேட் ஃபார் இட். பட் அட்லீஸ்ட் இந்த நாள் முடியறதுக்குள்ளே உங்களுக்கு ஒரு vlog எடுத்து ஐ வாண்ட் டு ஷோ திஸ் பியூட்டிஃபுல் பிளேஸ் அண்ட் how we celebrated a birthday. ஸோ அது காட்டணும் பேசணும் அப்படின்னு வந்து நினச்சேன். And இந்த செலிப்ரேஷனுக்காக வந்துட்டு நாங்கள் சூஸ் பண்ண தீம் வாஸ் மூன் அண்ட் ஸ்டார்ஸ். அதனால தான் we are all dressed up in white. And நம்ம ஃபோட்டோகிராஃபர்ஸ் எடுத்த ஃபோட்டோஸும் வீடியோஸும் கூட நாங்கள் வந்து ஷேர் பண்ணுறோம். Hello everyone. Everybody knows that's my sister Deepthi. So ரொம்ப அழகா போச்சு இந்த birthday celebration. We all had fun. It was an amazing theme. என்ன சொல்றது, the cake was amazing, the food was amazing. It was just a super duper birthday. Like how we wanted exactly. நாங்க வந்து we couldn't come here and plan up things, but நாங்க வந்து over calls everything we did, and we are happy it turned out well. So நாங்க வந்து எங்க இருக்கோம் அப்படின்னு சொன்னோம்ல, கேரளால ஆலப்புழால ஹவுஸ் போட்ல we celebrated this year birthday. So we rented a house boat just for our family. Kiara பேசிட்டு இருக்கிறது வந்து உங்களுக்கு கேட்டுட்டு இருக்கோம். So our own family, நம்ம first circle of family members மட்டும் தான் வந்திருந்தோம். எங்க ஃபேமிலி, அப்புறம் கார்த்திகோட அப்பா அம்மா and எங்களோட first circle மட்டும் தான் வந்து we came and we celebrated today, and it all went well. பார்த்தாலே தெரியும், such a lovely house boat. எங்க தீம் கேட்ட எக்ஸாக்ட்லி தீம் கேட்ட மாதிரியே we chose this. ஸ்பெஷலா இது வந்து எடுக்க காரணம் ஒயிட் கலர் and எல்லாம் இன்டீரியர்ஸ் ஃபுல்லாவே ஒயிட்ல வந்து கொடுத்திருக்காங்க. And the best part is it's very luxurious one, and we wholeheartedly happily we are enjoying the day. Evening time purchase. மீன் வாங்க போறா தீப்தி. பேக்ரவுண்ட் நானா? ஆமா, ஒரு மினிட் பை. ஃப்ரெஷ் மீன் வந்து ஈவினிங் நாங்க லாப்ஸ்டர் ஸோ கியூட். இதை வந்து கொஞ்ச நேரத்தில் நம்ம வறுத்து சாப்பிட போகிறோம். ஓகே, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக. வாவ், இதெல்லாமே நாங்கள் வந்து இங்கேயே ஃபிஷ்ஷிங் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக இந்த மீன் வந்துட்டு இப்போ கண்ணு முன்னாடி இருந்தே பிடிச்சி அப்படியே இழுத்து நமக்காக ஃப்ரை பண்ணி கொடுப்பாங்க. எஸ். சரி, மீன் வாங்க போறியே, ஏன் இவ்வளோ அழகாக ரெடியாக இருக்க? ஆக்சுவலி மீனோட பேக்ரவுண்டை நான் அமைஞ்சிட்டேன். ஹெல்ப்லெஸ். சூப்பர் சூப்பர் சூப்பர். இப்போ இதை வந்து நம்ம சாப்பிட போகிறோம். ஓகே, பை. ரெடி ஆயாச்சு, and we're doing a photo shoot with ஐஸ்வர்யா photos team. ஹாய் சொல்லுங்க.
கப்பிள் ஃபோட்டோ ஷூட்டா இல்லை கியாரா பேபியோட ஃபோட்டோ ஷூட்டா? 2 in 1. எஸ், இட்ஸ் 2 in 1. ஸோ நல்ல லொக்கேஷன், நல்ல ஃபோட்டோகிராஃபி டீம் எல்லாம் பார்த்தோன்னா சரி நம்ம ஃபஸ்ட்டு ஃபோட்டோ ஷூட். ஆமாம், மறுபடியும் முதல்ல இருந்தோம். சரி போய் முடிச்சுட்டு வந்துடும். What is your name? Sir. उन्होंने बहुत बड़ा हेल्थ रहा I love you all. Para. I love you all. I love you all. Thank you. So yeah, we are here and theme நமக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப அழகான க்யூட்டான டெக்கார். ரேஷ்மா வந்துட்டு கோஆர்டினேட் பண்ணி இதை டிசைன் பண்ணி கொடுத்தாங்க. எங்களோட கேக்கும் வந்துட்டு இங்கே ஆலப்புழாவில் ஒன் ஆஃப் த பெஸ்ட் கேக் ஷாப்ஸில் வந்து வி காட் இட் டன். தட் ஆல்சோ கேம் அவுட் வெல். ஸோ வி ஹாப்பி தட் எவ்ரி திங் கேம் அவுட் வெல். இப்போ வந்துட்டு எல்லாம் முடிஞ்சிருச்சு. டின்னருக்காக வந்து வெயிட்டிங். முக்கியமாக வந்து சொல்லணுன்னா ஹாப்பி மூமெண்ட்ஸ், பியூட்டிஃபுல்லான மூமெண்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு நம்மளோட ஐஸ்வர்யா ஃபோட்டோஸ் கேப்சர் பண்ணாங்க. அண்ட் தட் ஆல்சோ ஆஸ் ஆல்வேஸ் our favorite. he is also a family member, part of a family. And அவங்களே வந்து சூப்பராக அரேஞ்ச் பண்ணி கொடுத்து ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் நல்லா வந்தது. அண்ட் we're enjoying. இப்போ வந்து டின்னர் ரெடி ஆகிருக்கு. இட்ஸ் a beautiful spread. Kiara is here. Ammu. Hi. How are you? I love you. How was your birthday? You enjoy? Yay! Look at Kiara enjoying. அவங்க பயங்கர விளையாடுற மோட்ல. ஏன்னா இவ்வளோ நேரம் ஃபோட்டோ ஷூட்ஸு, கேக் கட்டிங்ஸ் இதெல்லாம் வந்து பண்ணனால இப்போ வந்து அவங்க ஹாப்பியாக விளையாடுற மோடில் வந்துட்டு இருக்காங்க. அண்ட் திஸ் இஸ் மை மாமியார், மை மதர் இன் லா. ஹாய் சொல்லுங்கம்மா. Hi. எப்படி இருந்தது இன்னைக்கு? சூப்பரா இருக்கு. சூப்பர், வெரி நைஸ். அப்பு, தட்ஸ் மை நெஃப்யூ கெஷன். கிடைச்சிருக்கிற கிஃப்ட்லாம் வந்து விளையாண்டுருக்கான். இல்ல செக் பண்ணிட்டு எப்படி இருந்துச்சு? எப்படி இருக்கு? சூப்பரா நல்லா தான் இருக்கு. Thank you for approving my darling boy. And அடுத்து சாரா say hi. இங்க பாருங்க, எனக்கு காம்படிஷன் ஒருத்தங்க வந்திருக்காங்க. மைக் வச்சு ஃபுல் இடத்துல சுத்திட்டு இருக்காங்க. ஜூனியர் தியா, வாட் இஸ் திஸ்? இதெல்லாம் ஓகே, ஆனா என்னோட லைன்ல வரக்கூடாது, பேமெண்ட் கேட்கக்கூடாது. ஓகே, இனிமேல் புக்கிங் எல்லாம் வந்துட்டு எங்களுக்கு ஷோவில் பண்ணோன்னா காம்பினேஷனாக அம்மா டாட்டராக வந்து நாங்கள் வந்து ஹோஸ்ட் பண்ணுவோம். ஸோ திஸ் இஸ் மை ஃபாதர் இன் லா. ஹாய் சொல்லுங்கப்பா. How are you? Fine. எப்படி இருந்துச்சு இன்னைக்கு? சூப்பரா இருந்தது. கீராவுடைய இது நல்லா இருந்ததுல. ஆமா. Thank you for coming because after so many hours of journey we came. Sarah, say hi. Hey, hi, how are you? என்ன அப்புறம்? Okay, and this is my சித்தப்பா. Okay. My செல்ல சித்தப்பா. Very nice experience. You enjoy today? Yeah, super. வெனிஸ்ல போன மாதிரி இருக்குது. பாப்பா, இது வந்து இந்தியாவோட வெனிஸ் தான். கரெக்ட். அப்படியே வெனிஸ்ல இருக்கிற ஃபீல்ஸ் தான் எங்களுக்கு எல்லாருக்குமே. Thanks பாப்பா, thank you. So இவங்க தான் வந்து நம்ம ஐஸ்வர்யா ஃபோட்டோஸ் டீம். Hi.
ஓகே ஸோ இவங்களும் காலையிலேருந்து வந்து எங்கள் கூட கஷ்டப்பட்டு நிறைய ஃபோட்டோஸ் எடுத்து வீடியோஸ் எடுத்து யூ மேட் வெரி ஸ்பெஷல் தேங்க்யூ ஸோ மச் ஸோ திஸ் இஸ் அவர் டின்னர் பிளாட்டர் ரைஸ் சப்பாத்தி தால் ரசம் சிக்கன் கறி சிக்கன் ஃப்ரை அப்புறம் பொரியல் மெழுகுவரட்டி அதுக்கப்புறம் ஃபிஷ் கறி ஃபிஷ் ஃப்ரை ஸோ யா தட்ஸ் அபவுட் இட் கைஸ் உங்களோட பிளெஸிங்ஸ் என்னோட டாக்டருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் எப்போல்லாம் வீடியோஸ் முடியுதோ அப்போல்லாம் வந்து நான் பண்ணிட்டு இருக்கேன் ஐ ஹோப் யூ என்ஜாய் திஸ் வீடியோ சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் ஃபாலோ மீ ஃபார் more videos I'll keep posting loads of love so keep blessing us my family everybody